எல்லாருக்கும் வணக்கம். இது வுட் ஒர்க் தமிழ். இன்னைக்கு பார்க்க போறது, ஏற்கனவே வந்து நீங்க எம்ப்டியா 4 ரூமுக்கு வந்து மைக்க ஒன் சைடு ஒட்டிட்டு ஃப்ரேம் ஏத்துறத வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து ஃப்ரேமுக்கெல்லாம் மைக்கா அதெல்லாம் அந்த வீடியோலயே கன்டினியூவா பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து டோர் வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து எட்ஜ் பெயிண்டிங் ஒட்டி கிளீனா எட்ஜ் எல்லாம் டேப் ஒட்டி கிளீனா பக்காவா பண்ணியாச்சு. இதுக்கு எப்படி மைக்கான்னு பார்த்தீங்கன்னா, டார்க் சாக்லேட் கிரைன்ஸ் வர்ற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து லைட் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிரைன்ஸ் வந்து கொஞ்சம் அது நல்லா பிரைட்டாக தெரியும். ஏன்னா அது இந்த பாதாம் கலரில் இருக்குது அந்த மைக்கா ஷீட்டு. இதில் வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த கிரைன்ஸு சரியாக தெரியாது. ஃபுல்லாக டார்க்காக இருக்கிற மாதிரி தான் தெரியும். உங்களுக்கு வீடியோவில் அப்படி தான் தெரியுது. இன்னொன்று என்னென்னா, ஒன்று விட்டு ஒன்று பிளாக்கு ஒயிட்டு இது நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துக்கு டோர் வந்து ரொம்ப சின்னது. அதில் நம்ம பார்டர் பண்ணோம்னா நல்லா இருக்காது. இப்படி போட்டால் மட்டும்தான் ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா ஹைட் வந்து ரொம்ப கம்மி இல்லையா? அதனால் வந்து நம்ம அதில் பார்டர் லைன் கொடுத்தா நல்லா இருக்காது. ரொம்ப நெருக்குன மாதிரி தெரியும். அதுக்காக நம்ம அதை ப்ளைனாக இந்த மாதிரி ஒன்று போட்டாச்சு. வால்ட்ரூப்புக்கெல்லாம் வந்து சென்டர் பார்டர் வருது. அது நீங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நான் டீட்டெயிலாக நிறையா சொல்லுவேன். 4 பெட்ரூமே வந்து பக்காவாக நம்ம ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஹேண்டில் மட்டும் போடணும், அவ்வளோதான். கீழே 4 பெட்ரூமுக்குமே முடிஞ்சாச்சு. இன்னும் 2-3 நாளில் உங்களுக்கு வீடியோ, இந்த வால்ட்ரூப் கபோர்டு வீடியோ, அது 8 ரூமும் மேலே லேப்டு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இப்போ சொல்லிவிடுவேன். இதெல்லாம் டோர் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். வால்ட்ரூப் நம்ம பீரோவுக்கு வந்து டோருக்கு வந்து எல்லாமே மைக்கா ப்ரெஸ்ஸிங் போட்டு வச்சாச்சு. பக்காவாக முடிஞ்சிச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் ஒரு வீடியோ போடுவேன். எனக்கு பயங்கரமாக கோல்டு, ஏன்னா இங்கே தண்ணி செட் ஆகலை, அதனால் காய்ச்சல் 3 நாளாக. ஆனால் அதுலேயும் மீறி கொஞ்சம் ஒர்க் போயிட்டுருக்கு, செஞ்சிட்ருக்கேன். மாத்திரை குடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.